Hello everyone, this is Prabhu. இது நம்ம சேனல் தமிழ் டெய்லி ரைடர். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே மோட்டார் பைக் வச்சுருக்க எல்லாத்து லைஃப்லையுமே இந்த கட்டம் ஒரு நாள் கண்டிப்பாக வரும். அது என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு பார்ட்ஸ் ஒன்று நம்ம வெல்டிங் வைக்கிறது. ஸோ வெல்டிங் வைக்கும்போது நம்ம சில இடத்துல வந்து நம்ம கவனமாக இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த வீடியோவில் பற்றி வச்சுக்கலாம் வாங்க. ஸோ மோட்டார் பைக் அப்படின்னாவே அது டிசி சப்ளை இயங்கக்கூடியது. ஆனால் வெல்டிங் அப்படிங்கிறது ஏசி சப்ளை. ஸோ ஏசி சப்ளை வந்து டிசி சப்ளையோட கனெக்ட் ஆகும்போது கண்டிப்பாக எலக்ட்ரிக்கில் நிறைய இஷ்யூ வரும். அந்த இஷ்யூவை ஃபஸ்ட்டு நம்ம வந்து தடுக்கணும். ஸோ அதுக்கு நம்ம என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஸ்பார்க் ப்ளக்கை அன்லாக் பண்ணணும். அதே மாதிரி நம்ம கண்டிப்பாக பேட்ரி கனெக்ஷனில் இருந்தது அப்படின்னா அதை கண்டிப்பாக டிஸ்கனெக்ட் பண்ணி வச்சுருக்கணும். மூணாவதாக பண்ண வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எப்பயுமே வெல்டிங் வைக்கிறப்ப கீயை கண்டிப்பாக ஆன் பண்ணி வைக்கவே கூடாது. ஸோ இந்த 3 விஷயத்தை நம்ம பண்ணாமல் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை அப்படிங்கிறது டெஃபினட்டாக வரும். காரணம் என்ன அப்படின்னா, வெல்டிங் வைக்கிறப்ப அந்த வெஹிக்கிள் ஃபுல்லாகவே எர்த் அப்படிங்கிறது பாஸ் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதனால் வந்து நம்ம பேட்டரி டிஸ்கனெக்ட் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா தேவையில்லாத வோல்டேஜ் வந்து நம்ம பேட்டரியில் வந்து பாஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ பேட்டரி அப்படிங்கிறது கண்டிப்பாக போயிடும். நம்ம கீயை ஆன் பண்ணி வச்சுருந்தோம் வெல்டிங் வைக்கிறப்ப அப்படின்னா, ஏதோ ஒரு இடத்துல ஒயர் வந்து ஷார்ட் சர்க்யூட் ஆகிட்டு இருந்தது அப்படின்னா அந்த டோட்டல் ஒயரிங்குமே போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மூணாவது எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்பார்க் ப்ளக்கை டிஸ்கனெக்ட் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா ஸ்பார்க் ப்ளக்கு சப்ளை தரக்கூடிய இக்னிஷன் காயில் அப்படிங்கிறது கண்டிப்பாக போயிடும். ஸோ இந்த 3 விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணல அப்படின்னா மேஜராக நிறைய இஷ்யூ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது மட்டும் தான் பிரச்சனையான்னு கேட்டிங்க அப்படின்னா டெஃபினட்டாக கிடையவே கிடையாது. ரொம்ப பெரிய பிரச்சனை ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, வண்டி தீப்பிடிக்கிறதுக்கான அபாயம். கண்டிப்பாக வெல்டிங் வைக்கிறப்ப வண்டி ஃபுல்லாக எர்த்து பாஸ் ஆகிட்டு இருக்க காரணமாகவும் அதேமாதிரி அதில் ஸ்பார்க் நிறைய வர காரணத்தினாலையும் கண்டிப்பாக தீப்பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். ஸோ இதை அவாய்ட் பண்ண நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக பெட்ரோல் டேங்கை ரிமூவ் பண்ணி ஆகணும். காரணம் என்னென்னா, எரிய தீர எண்ணெய் ஊற்றுற மாதிரி தான். ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துல ஸ்பார்க் ப்ரொடியூஸ் ஆகிட்டு இருக்கப்போ நம்ம பெட்ரோல் அந்த இடத்துல வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா டெஃபினட்டாக அந்த இடத்துல ஃபயறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நினைக்கலாம், என்ன நம்ம பெட்ரோல் டேங்க் வந்து ஆஃப் பண்ணியிருக்கோம், ஃபியூலை எப்படி ஃபயர் ஆகும் அப்படின்னா, எல்லா பெட்ரோல் டேங்க்லேயுமே சரி ஒரு ஃபியூல் கேஜ் இருக்கும். ஸோ ஃபியூல் கேஜ் அப்படிங்கிறது எலக்ட்ரிக்கலான ஆன ஒன்று. ஸோ இப்போ வண்டி ஃபுல்லாகவே எடுத்து பாஸ் ஆகிட்டு இருக்கப்ப ஏதாவது ஒரு இடத்துல அந்த இடத்துல ஸ்பார்க் ஆகிடுச்சு அப்படின்னா டெஃபினட்டாக பெட்ரோல் டேங்க் வந்து எரியறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ பைக்கே டோட்டலாக எலும்பு கூட தான் மிச்சமாக நிற்கும். அதே மாதிரி வெல்டிங் வைக்கிறப்ப அந்த இடத்த சுற்றி ஏதாவது பழைய ஆயில் அப்படி இல்லை அப்படின்னா ஏதோ பெட்ரோலோட அந்த துளிகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் ரிமூவ் பண்ணணும். அப்புறமா தான் எப்பயுமே நீங்கள் வெல்டிங் வைக்கணும். அதே மாதிரி உங்களோட பைக்கில் அந்த பார்ட்ஸை தனியாக கழட்டி வெல்டிங் வைக்க முடியும் அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து அந்த மாதிரி தான் பண்ணி ஆகணும். ஸோ இப்போ உங்களுக்கு ஸ்டைடு ஸ்டாண்டு கட்டாயம் இருந்திருக்கலாம், இல்லை அப்படின்னா ஃபுட் ரெஸ்ட் கட்டாயம் இருந்திருக்கலாம். ஸோ உங்கள் பைக்லேருந்து தனியாக ரிமூவ் பண்ண முடியும் அப்படின்னா எப்பயுமே ரிமூவ் பண்ணிட்டு வெல்டு வைங்க. என்னோடய பைக்கில் வந்து ரிமூவ் பண்ண முடியாது அப்படின்னா கண்டிப்பாக இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் கண்டிப்பாக. ஸோ இந்த வீடியோ எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். See you next video. Stay tuned. Double Deadly Raiders.